ஸோ இன்றைக்கி போடுற ட்ராயிங்க்கான டைப்ஸ் ஆஃப் லைன்ஸ். ஸோ இந்த டைப்ஸ் ஆஃப் லைன்ஸ் எல்லாம் இப்படி ஓவல், கிரேட்டர் தென், இந்த மாதிரி க்ளவுட்ஸ், இந்த மாதிரி சர்க்கிள்ஸ், இந்த மாதிரி டாட், ஸ்லீப்பிங் லைன். ஸோ இதெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டிங்கன்னா அடுத்து நம்ம ட்ராயிங்க்கு போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ட்ராயிங் வந்து ஒரு பேரட். ஸோ கலர் பென்சிலில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இது எப்படி பண்ணுறோங்கிறது பார்க்குறோம். நல்லா ஜாமெட்ரிக்கல் ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு சர்க்கிள், ஓவல், சர்க்கிள், ஓவல், இது ஓவல், இது டைப்ஸ், வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் லைன்ஸ் இது பண்ணுறோம். எஸ். ஸோ இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவல் போட்டு நான் இதை ஷேப் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இங்கே இப்படி கர்வ் லைன் கொண்டு வந்து இந்த மாதிரி பண்ணிடுறோம் அதோட பீக்குக்கு. தென் இப்படி கனெக்ட் பண்ணுறோம். தென் இங்கே கொண்டு வரோம், இந்த இடம் இப்படி கனெக்ட் பண்ணிடுறோம். இது அதனோட பீக். எஸ். கண்ணு பார்த்தா தென் ஃபெதர்ஸ். ஸோ எல்லாமே இந்த டைப்ஸ் ஆஃப் லைன்ஸ் தான். இப்படி கொண்டு வரோம், இப்படி. ஸோ எல்லாம் இந்த ரிஸ்ட் ப்ராக்டிஸ், இந்த ரிஸ்ட்டு ப்ராக்டிஸ் இருக்கும். அது இந்த ஃபெதர்ஸ் இன்னொன்று. நெக்ஸ்ட்டு இந்த பேக் சைடு ஃபெதர்ஸ்க்கு இப்படி கொண்டு வரோம். இந்த பிளேஸ் இப்படி கனெக்ட் பண்ணுறோம். இந்த ஃபெதர்ஸ் இங்கே கொண்டு வரோம். ஸோ இதை இப்படி கனெக்ட் பண்ணி இப்படி கொண்டுட்டு வரோம். எஸ். இதை போட்டு முடிச்சிட்ட உடனே எரேசர் வச்சுட்டு பென்சில் லைன்ஸ் எல்லாம் எரேஸ் பண்ணி எடுத்துடுறோம். ஸோ உங்களுக்கு கரெக்ட் பிக்சர் கிடைச்சிரும். இந்த கலர் பென்சிலில் பண்ணும்போது எதுவும் உங்களுக்கு அந்த பேச்சஸ்லாம் வராது. எஸ். எஸ். இப்போ இங்கே கலர் பென்சில்ஸ் என்னென்னு பார்க்குறோம். பார்த்திங்கன்னா வந்து பீக்குக்கு ஆரஞ்சு அண்ட் ரெட்டு கலந்து இந்த பீக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த டங்குக்கு ரெட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்த பாடிக்கு ஆரஞ்சு, இந்த இடத்துல லைட் க்ரீன், இங்கே வந்து லைட் க்ரீன் கம் டார்க் க்ரீன், இங்கே டார்க் க்ரீன். ஸோ இந்த ஃபெதர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ப்ளூ கொடுக்குறோம். இந்த இடம்லாம் வந்து ப்ளூ கொடுக்குறோம். இந்த பிளேஸுக்கு லைட் வயலட் அந்த மாதிரி கொடுக்குறோம். காலுக்கு எல்லாமே ப்ரௌன் கலர், லைட் ப்ரௌன் அண்ட் டார்க் ப்ரௌன் கொடுக்குறோம். சரி, இப்படியே கலர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆஸ் ஐ செட் ஏர்லியர் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஷார்ப்னர் கண்டிப்பாக வேணும். கலர் பென்சில்ஸ் ஒர்க் பண்ண மெல்லிஸ் ஆகிடும். ஸோ ஷார்ப்னர் அடிக்கடி ஷார்ப் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. எஸ். ஸோ ஃபஸ்ட்டு நாம் இந்த உடம்புக்கு பார்ப்போம் கலர். இங்கே வந்து இந்த மாதிரி பேச்சஸ் வராமல் இப்படி கலர்ஸ் கொடுத்துட்டு வரோம் நாம். சரி, இந்த மாதிரி ஸ்பேஸ்லாம் எதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும் நாம். ஃபைனலி இந்த ஷேப்புக்கே கலர்ஸ் கொண்டு போகணும். லைட் ஆரஞ்சு. எஸ். இப்போ முடிச்சிட்டோம். இங்கே வந்து லைட் க்ரீன், இந்த இடத்துல லைட் க்ரீன் கொடுக்குறோம் நம்ம. இப்படி ஆரம்பிக்கிறோம். இப்படியே ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே அப்படியே கொண்டுட்டு வரோம். ஸோ லைட் க்ரீன் இங்கே முடிச்சிட்டோம். எஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லோ, இந்த இடத்துக்கு எல்லோ கொடுக்குறோம் நம்ம, லைட் எல்லோ. ஸோ இந்த இடத்துல எல்லோ குடிச்சு மட்டும் இங்கே லைட் ப்ளூ கொடுக்குறோம். வேறு இந்த மாதிரி. இதேமாரி இந்த இடத்துல அப்படியே கொடுக்குறோம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட்டு காலுக்கு பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌன், டார்க் ப்ரௌன். இந்த மாதிரி லைட் ப்ரௌன் ஃபஸ்ட்டு கொடுத்துடும். லைட் ப்ரௌன் கொடுத்துட்டு டார்க் ப்ரௌன் வச்சு ஹைலைட் பண்ணுறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஹைலைட் பண்ணுறோம். இப்படி ஹைலைட் பண்ணுறோம் நம்ம.
ஸோ இது இன்னும் கூட டார்க் பண்ணலாம், போப்போ என்னென்னு பார்த்துட்டு டார்க் பண்ணிக்கலாம். எஸ், இப்போ இந்த இடத்துக்கு பீக்குக்கு ரெட்டு கொடுக்குறோம் நாம். சரி, ரெட்டு வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக கொடுத்துட்டு வரும், லைட்டாக கொடுக்குறோம், லைட்டாக கொடுத்துட்டு இந்த கலர்ஸ் வெளியில் போகல பாருங்கள், பென்சில் அதனால தூரம் பிடிச்சிருக்கேன். ஸோ இந்த கார்னரில் இப்படி எஃபெக்ட் கொண்டு போயிடலாம். எஸ் எஸ், இதுக்கப்புறம் இது ஹைலைட் பண்ணுறது என்னென்னு பார்க்கலாம். பட் இந்த இடத்துக்கு ரெட் வரணும். ஃபஸ்ட் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே என்ன பண்ணணும்னா ஹைலைட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஆரஞ்சு இங்கே கொடுத்துருக்கேன், இங்கே பாருங்கள். இப்போ இந்த இடத்துல செகண்ட் கோட் ஆரஞ்சு கொடுக்கணும். இப்படி இதுதான் ஹைலைட்டுன்னு பேர். இப்போ தெரியும் உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் பாரு. இந்த இடத்துக்கு இதுக்கு தான் ஹைலைட்டுன்னு பேர். இங்கே எல்லா இடத்தையும் அதே மாதிரி ஹைலைட் பண்ணணும் பாருங்கள். இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ஹைலைட் கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். இப்போ அடுத்து இந்த இடத்துல ரெட் எடுத்திங்கன்னா இப்படி டார்க், இதுதான் ஹைலைட். ஆல்ரெடி ரெட்டு தான் கொடுத்தோம், இதுதான் ஹைலைட். இந்த பிளேஸ்லாம் டார்க் வரும். எஸ், இது ஹைலைட். இந்த பிளேஸில் லைட்டாக ஹைலைட் ரெட். எஸ், இங்கே வந்து டார்க் கிரீன் வச்சுட்டு ஹைலைட் ஃபெதர்ஸ் பாருங்கள். இப்படி வைக்கும்போது இந்த கார்னர் இந்த லைன் தாண்டி வெளியில் போகக்கூடாது. ஸோ ப்ராக்டிஸ் ஒன்ஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இது பண்ணுறது. ஸோ இந்தமாரி ஒன் போர்ஷன்ஸ். ஸோ இங்கே எல்லோக்கு பதில் கோல்டன் லைட் எல்லோ, ஸோ லைட் ப்ரௌன் எல்லோ கீழே கொடுத்து ஹைலைட் பண்ணிக்கலாம். போர்ஷன்ஸ் மட்டும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, இந்த பிளேஸுக்கு டார்க் ப்ளூ, இந்த ஹைலைட். எஸ், அதேமாரி இந்த பிளேஸ் ஹைலைட். எஸ், ஸோ இந்த ஃபெதர்ஸ்க்கு வந்து பிங்க் கொடுக்கலாம். ஸோ க்ரீனுக்கு ஆப்போசிட்டுங்கிறதுனால கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருக்கும். எஸ், ஸோ பிக்சர் அவ்வளோ ரெடி. இப்போ பேக் ட்ராப் போட்டோம்னா பேக் ட்ராப் கலர் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பேக் ட்ராப்பில் இந்த 3 கலர் எடுத்திருக்கேன், ப்ரௌன், க்ரீன் அண்ட் எல்லோன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ப்ரௌன் எடுத்துக்கிறேன், ரேண்டமாக இப்படி தான் இவ்வளோ போகிறோம். அப்போ தான் அந்த பிக்சர் ஓப்பன் ஆகும். எஸ், அதுக்கப்புறம் ப்ளூ, லைட்டாக ப்ளூ, இந்த பிளேஸில் க்ரீன், லைட்டு க்ரீன், ஸோ இந்த போர்ஷன் வந்து கொஞ்சம் க்ரீன் கொடுக்கணும். பாருங்கள், ப்ரெஷர் கொடுத்தோம்னா ஃபீல் எக்ஸலன்ட், கான்ட்ராஸ்ட் நல்லாயிருக்கும் பிக்சருக்கு. ஸோ இந்த பேஸில் வேறு கலர்ஸ் கொடுக்கலாம் கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீன், பட் பேச்சஸ் வரக்கூடாது, இந்த ஸ்ட்ரிங்ஸ் எங்கே வரக்கூடாது. இந்த எஃபெக்ட் கடைசி இருக்கணும். ஸோ இப்படி தான் பென்சில் இப்படி தான் போகணும். எஸ் எஸ் எஸ், இப்போ மேக்ஸிமம் முடிச்சிட்டோம்.
இந்த கிளாஸ் மார்க்கிங் வச்சுட்டு நம்ம வேணும்னா ஹைலைட் கூட பண்ணிக்கலாம். பட் நான் ஸ்கெட்சில் டார்க்காக பண்ணதுனால நான் கிளாஸ் மார்க்கிங் எதுவும் யூஸ் பண்ணல. எஸ், ஸோ இதுதான் பிக்சர், கரெக்ட் பிக்சர். இதேமாரி போட்டு எனக்கு குரூப்பில் போடுங்க. தேங்க்யூ.